இறை மருத்துவரின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நவீன் பாலாஜி டிவி. அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஆயிஷா மரியம். எனக்கு வீசிங் ப்ராப்ளம் குழந்தையிலேருந்து இருக்குது. முடக்குவாதம் ஒரு 10 வருஷமாக இருக்குது. அதுக்காக சார்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க வந்திருக்கேன். ஒரு 6 மாதமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருந்தேன். இப்போ வீசிங் ப்ராப்ளம்லாம் 6 மாதமாக எதுவுமே இல்லை. மாத்திரையெல்லாம் 6 மாதமாக நிறுத்தியாச்சு. அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா முடக்குவாதம் பிரச்சனை. வரும்போதுலேருந்து சுத்தமாக நடக்க முடியாது. வீல் சேரில் தான் வந்திருப்பாங்க. இப்போ கை பிடிச்சா ஓரளவுக்கு நடக்கிற அளவுக்கு இருக்காங்க. வெயிட் நல்லா குறைஞ்சிருக்கேங்க. வெயிட் 12 கிலோ குறைஞ்சிருக்கேன் சார். கடவுள் கண்டிச்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நவீன் பாலாஜி டிவி.